இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஒருநாள் உலகக்கோப்பை தொடருக்காக இந்திய அணியோட சில சீனியர் வீரர்கள் மீண்டும் அணிக்கு திரும்புவது கட்டாயமாக உள்ளது. இந்த ஒரு நிலையில் இந்திய அணியோட கிரிக்கெட் வாரியமான BCCI காயமடைந்து இன்னும் இந்திய அணிக்கு திரும்பாத சில வீரர்களை பற்றி சில முக்கிய தகவல்களை BCCI வெளியிட்டிருக்கு. அதன்படி முதல்ல யாரை பத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்திய அணியின் வேகப்பந்து வீச்சாளரான ஜாஸ்பிரிட் பும்ரா மற்றும் பிரசித் கிருஷ்ணா பத்தி தான் சொல்லியிருக்காங்க. இருவரும் வலை பயிற்சியில தீவிரமா பந்து வீசுறாங்க. இருவரும் இந்திய தேசிய அகாடமி ஏற்பாடு செய்யும் பயிற்சி ஆட்டத்தில் விளையாட இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட முன்னேற்றம் BCCI மருத்துவத்துறைக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் பயிற்சி ஆட்டத்துக்கு அப்புறம் இவங்களோட உடல் தகுதி குறித்து இறுதி முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு BCCI அறிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்திய அணி பேட்ஸ்மேனான KL ராகுல் மற்றும் ஸ்ரேயஸ் ஐயரும் காயத்திலிருந்து மீண்டு வருகிறார்கள். இவர்களும் வலை பயிற்சியில பேட்டிங் பயிற்சியை தொடங்கி இருக்கார்கள். தற்போது உடல் தகுதி பயிற்சியில் ஈடுபட்டுள்ளார்கள் எனவும் தகவல் வெளியாயிருக்கு. மேலும் இதுல முக்கியமான விஷயமே ரிஷப் பண்டோட இன்ஜுரி அப்டேட் தான். அதாவது ரிஷப் பண்ட் அவரோட ஃபிட்னஸ் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும், குறிப்பாக வலை பயிற்சியில பேட்டிங் மற்றும் விக்கெட் கீப்பிங் பயிற்சி மேற்கொண்டு வருவதாக ரிஷப் பண்ட் பற்றி ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு. அதுபடி BCCI இந்த ரிப்போர்ட் படி பார்த்தா பிரசித் கிருஷ்ணா, ஜாஸ்பிரிட் பும்ரா, KL ராகுல், ஸ்ரேயஸ் ஐயர் ஆகியோர் சீக்கிரம் இந்திய அணிக்கு திரும்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம இதுல ரிஷப் பண்டோட ஃபிட்னஸ் முன்னேற்றம் தான் நம்ப முடியாத வகையில் இருக்கிறது. வலது காலில் அவர் அடிப்பட்ட நிலைமையில இவ்வளவு சீக்கிரமா அவர் விக்கெட் கீப்பிங் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. எனவே இது மூலமா ரிஷப் பண்ட் இந்திய அணிக்கு சீக்கிரம் கம்பேக் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றேன். மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான கிரிக்கெட் நியூஸ் பத்தி பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் ஆல்ல போட்டு வச்சுங்க. நன்றி, வணக்கம்.